ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே 2. இன்றைக்கி மதுரையிலேருந்து ராமேஸ்வரம் போயிட்டுருக்கோம். அசோக்ஜி வீட்டிலேருந்து கிளம்பி இப்போ பார்த்திங்கன்னா இருக்க இடம் பாண்டி கோயில் அவுட்டர் ரிங் ரோட்டில் தான் இருக்கோம். நாங்கள் இப்போது நான் மதுரையிலேருந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அங்கேருந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணேன். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் வந்திருப்போம். மதுரை சிட்டிலேருந்து அவுட்ரு வர்றது வரைக்கும் கேமரா ஆனில் தான் இருந்தது. ஆனால் ரெக்கார்டு ஆச்சா இல்லையான்னு தெரில. வீடியோ எதுவுமே இல்லை, எல்லாம் டெலீட் ஆகிருக்கு. ரெக்கார்டே ஆகலையா என்னன்னு தெரியல. இங்கே வந்து தான் பார்த்தேன், மழை வந்துருச்சு. அதுதான் வண்டி நிறுத்தி எல்லாம் செக் பண்ணேன். இப்போ தான் வீடியோ பார்த்தா வீடியோ எதுவுமே ரெக்கார்ட் ஆகலை. ஓகே, நம்ம இங்கேருந்தே வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலான்ட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஹலோ காய்ஸ், திஸ் இஸ் சதீஷ். வெல்கம் டு மை சேனல். இன்னும் நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் ஒன்று இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே வரும். முன்னாடி பார்த்திங்கன்னா அசோக்ஜியும் அவரோட ஃப்ரெண்டும் போயிட்டுருக்காங்க. அவங்க பார்த்திங்கன்னா ஸ்டார் சிட்டி போயிட்டுருக்காங்க. ஸ்டார் சிட்டியில் நானும் அருண் ப்ரோவும் நம்ம வண்டியில் போயிட்டுருக்கோம். இந்த ஹைவே ஸ்ட்ரைட்டாக ராமேஸ்வரம் தான் போகுதாம்மா. ராமேஸ்வரம் மட்டும் லெஃப்ட்டில் போனால் ராமேஸ்வரம், ரைட்டில் போனால் திருச்செந்தூர் போகும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த ரூட்டில் வந்து ஒரு கிலோமீட்டர் ஸ்ட்ரைட்டு ஒரே ஹைவே தான். இதோ போயிட்டுருக்கோம். டோல்கேட் இருக்கா இல்லையா? டோல்கேட் இருக்குது, ஆனால் அமௌண்ட் யாருமே வாங்கலை. ரோடு எல்லா பக்கமுமே இப்போ ரோடு போட்டுட்ருக்காங்க. அதனால இது இங்கே டோலில் அமௌண்ட் வாங்கலைன்னு நினைக்கிறேன். மழை வேறு தூரிகிட்டே இருக்குது. கேமராவில் எப்படி ரெக்கார்ட் ஆகுதுன்னு தெரில. மழை தண்ணி நிற்கிதா என்னன்னு தெரியல. இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரே ஹைவே தான். பார்ப்போம் எவ்வளோ நேரத்தில் போகிறோன்னு தெரில. எப்படியும் ஈவினிங் ஆயிருன்னு நினைக்கிறேன். ஈவினிங் ஆகுதா இல்லை நைட்டே ஆகுதான்னு கூட தெரியல. மழை லைட்டாக தான் வந்துட்டு இருந்தது. போக போக பார்த்தீங்கன்னா மழை வேகமாயிருச்சு. நான் ரெயின் கோட் போட்டிருக்கேன், அருண்புரம் ரெயின் கோட் போட்டிருக்காங்க. அசோக்ஜிட்ட ரெயின் கோட் இருக்குது, ஆனால் அவரோட தான் அவர் ஃப்ரெண்டு வாங்கி போட்டிருக்காரு. அசோக்ஜி தலை மட்டும் நினைவு வேணாம் அப்படின்ட்டு ஹெல்மெட் மட்டும் போட்டு வண்டி ஓட்டிட்டுருக்காரு. அவர் ஃபுல்லாக நினச்சிட்டார். நீ எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரில, நாங்களும் போயிட்டே இருக்கோம். ரூட்டு செம்மையாக இருக்குது. பேட்ச்சு ஒன்று கூட இல்லை, செம்மையாக இருக்குது. மலையில் வண்டி ஓட்டுறது நல்லா தான் இருக்குது. அந்த மலையில் வண்டி ஓட்டும்போது நமக்கு எல்லாருக்குமான்னு தெரில, ஆனால் எனக்கு இந்த 3 பிரச்சனை இருக்குது. ஒன்று, நம்ம மூச்சு விடும்போது அந்த ஹெல்மெட் வைசரில் ஃபுல்லாக ஃபாக் மாதிரி ஆயிரும். இன்னொன்று, மழை தண்ணி வைசரில் போகிறதுனால ரூட்டு கரெக்டாக தெரியாது. இன்னொன்று ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த நம்மளை கிராஸ் பண்ணி போகிற கார்லேருந்து வர தண்ணி. அது நம்ம கார் வச்சுருக்கவங்க எல்லாம் மழை வரும்போது மட்டும்தான் அவ்வளோ வேகமாக போவாங்க. முன்னாடி போகிற தண்ணி அப்படியே நம்ம மேலே அடிச்சுட்டு போவாங்க. ராமேஸ்வரத்துக்கு பார்த்திங்கன்னா 154 கிலோமீட்டருக்கு மேலே போர்டு இருக்குது. இப்போ தான் பார்த்தேன். இப்போ வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்கோம். வண்டிலையும் எதுவும் பிரச்சனை இல்லை. ரோடு செம்மையாக இருக்குது. கிளைமேட்டு அல்டிமேட்டாக இருக்குது. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. நாங்களும் வண்டி ஓட்டிகிட்டே இருக்கோம். அசோக்ஜி தான் ஃபுல்லாக நினச்சிட்டாரு. நான் அவருக்கு முன்னாடி வச்சுக்க பேக்கில் எல்லாமே ட்ரெஸ் எல்லாமே அதில் தான் இருக்குது. ஆனால் அதுவும் ஃபுல்லாக நினச்சி வச்சு போய் தான் எல்லாத்தையும் காய வைக்கணும். கீழே ரயில்வே ட்ராக்னு நினைக்கிறேன். ரோடு எல்லாமே செம்மையாக இருக்குது. பக்காவான ரோட்டில் குறைய சொல்ல முடியாது. செம்மையாக இருக்குது. முன்னாடி ஃபுல்லாக மழைன்னு தான் நினைக்கிறேன். அந்த சைடு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. முன்னாடி ஃபுல் ஒயிட்டாக இருக்குது. இங்கேயே எவ்வளோ மழை பெய்யுதுன்னு ராமேஸ்வரத்தில் எப்படி இருக்குன்னு தெரில. ராமேஸ்வரத்தில் ரூம் புக் பண்ணிட்டேன். ரூம் தான் புக் பண்ணியிருக்கோம். ஒரு ரூமுக்கு 750. 2 ரூம் புக் பண்ணியிருக்கேன். மழை நிற்கிற மாதிரி தெரியல.
ஏன்னா இந்த வண்டியில் என்ன பிரச்சனைனா மழை ரொம்ப பெஞ்சு தண்ணி டிஸ்லோ ஆயிடுச்சுன்னா பிரேக் பிடிக்க மாட்டேங்குது. என்னோடய வண்டியில் எல்லா வண்டிக்கும் இந்த பிரச்சனை இருக்கான்னு தெரில. என் வண்டியில் இப்படி தான் பிரேக் பிடிக்க மாட்டேங்குது. கேமரா கிளியராக இருக்கிற மாதிரி தெரில. அப்பப்போ தொடச்சி விடுறேன். நல்லபடியாக ரெக்கார்ட் ஆகணும். இது எப்படி ரெக்கார்ட் ஆகிருக்குன்னு நான் ரூம் போய் தான் பார்ப்பேன். நல்லபடியாக ரெக்கார்ட் ஆகிருக்குன்னு நம்புகிறேன். பார்க்கலாம் எப்படி வந்துருக்குன்ட்டு. மதுரையிலேருந்து ஒரு 80 கிலோமீட்டர் வந்துட்டோம். இன்னும் 112 கிலோமீட்டர் இருக்குது ராமேஸ்வரத்துக்கு. நம்ம கரெக்டாக ஒரு 2 மணி வாக்கில் போய் சேர்ந்துடலாம். இப்போ டைம் 11. கரெக்டாக 11 மணி ஆச்சு. இடையில ஒரு டீ சாப்பிட்றக்காண்டி நிப்பாடிருக்கோம். இங்கே தான் சாப்பிட்டோம். டீ ஐயங்கார் டீ காஃபி. ஐயங்கார் பேக்கரி. மதுரையிலேருந்து இப்போ வரைக்கும் 90 கிலோமீட்டர் வந்திருக்கோம். இன்னும் 112 கிலோமீட்டர் இருக்குது. மழை வேறு நிற்காமல் பெஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கு கிளைமேட்டு நல்லா பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. நல்ல கூலிங்காக இருக்குது. டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். டோல்கேட் வேறு வருது. ஃபஸ்ட்டு டே 1ல் ஒரே ஒரு டோல்கேட் தான். இப்போது மார்னிங் ஒன்று கிராஸ் பண்ணால் அங்கே அமௌண்ட் வாங்கலை யாருக்குமே. இது தேர்டு. இன்றைக்கி கிராஸ் பண்ணுற செகண்ட் டோல்கேட். இந்த ட்ரிப்பில் கிராஸ் பண்ணுற தேர்டு டோல்கேட் இது. ஓ, 2 வீலருக்கு நல்லா ரோடு போட்டிருக்காங்க. 2 வீலரை யாருமே மதிக்கிறதே இல்லைன்னு நினைக்கிறேன். காருக்கு மட்டும் அமௌண்ட் வாங்குறதுனால ரோட் போடுறாங்க. அதுவும் அங்கே நல்ல ரோட்டில் இல்லை, அதுவும் மோசமாக தான் இருக்குது. 2 வீலருக்கு அதை விட கொஞ்சம் மோசமாக இருக்குது. இன்னும் ராமேஸ்வரத்துக்கு பார்த்திங்கன்னா 104 கிலோமீட்டர் இருக்குது. செமையாக இருந்தது. இந்த மலைக்கு டீ அல்டிமேட் செமையாக இருந்தது. அசோக்ஜி வண்டியில் பெட்ரோல் அடிக்க போயிருக்காரு. நாங்கள் வெளியில் நின்றுட்டுருக்கோம். என் வண்டியில் இன்னும் 4 பாயிண்ட்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக தெரியல. என் வண்டி ராமேஸ்வரம் போயிடும். அதனால் நான் பெட்ரோல் அடிக்கல. அவர் பெட்ரோல் அடிச்சிட்ருக்கார். இந்தியன் ஆயிலில் தான் அடிக்கிறோம். இந்த ட்ரிப் ஃபுல்லாகவே நான் இந்தியன் ஆயிலில் மட்டும்தான் பெட்ரோல் அடிச்சிட்ருக்கேன். வேறு எங்கேயுமே பெட்ரோல் அடிக்கலை. பெட்ரோல் அடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். வந்துட்டாங்க. ஓகே, கிளம்பலாம். வந்துட்டோம். இன்னொரு 60 கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். 60 இல்லை 50 இருக்கும். பக்கம் வந்துட்டோம். ஹைவேல இருந்து டபுள் லேனாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் லேன் ஆயிடுச்சு. ஆனால் இதுவும் ஹைவே தான். சிங்கிள் லேனில் தான் போயிட்டுருக்கோம். ஒரு 20 கிலோமீட்டர் இந்த சிங்கிள் லேனில் தான் வண்டி ஓட்டிகிட்ருக்கோம். இந்த ரோட்டில் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் லெஃப்ட்டில் போனோம்னா ராமேஸ்வரம்னு சொன்னார். ரைட்டில் போனால் கன்னியாகுமரி ரோடுன்னு சொன்னாங்களே. நாங்கள் லெஃப்ட்டில் போகணும். மழை இப்போ ஓரளவுக்கு விட்டுருக்கு. மழை பெய்யலை, லைட்டாக தூருது, அவ்வளோதான். மதுரை வரைக்கும் லைட்டாக தூரிட்டு தான் இருந்தது. இதே மாதிரி தான் இருந்தது. ஆனால் மதுரை அவுட்ரு வந்ததுக்கப்புறம் மழை வேகமாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அங்கேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் பக்கம் மலையிலேயே தான் வண்டி ஓட்டிகிட்டு வந்தோம். இப்போ தான் லைட்டாக கொஞ்சம் மழை நின்றுருக்கு. ஃபுல்லாக நிற்கல, தூருது லைட்டாக. மஞ்சூர்ங்கிற ஒரு ஊரை கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். இன்னும் ராமேஸ்வரத்துக்கு பார்த்திங்கன்னா 64 84 கண்ணு வேறு சரியாக தெரிய மாட்டேங்குது. 64 84 கிலோமீட்டர் இருக்குது. 64 தான் நினைக்கிறேன். 64 கிலோமீட்டர் போகணும். மழை பெய்யவே இல்லையாட்டிருக்கு. ரோடு லைட்டாக நனைஞ்சிருக்கு, அவ்வளோதான். மற்றபடி ட்ரையாக தான் இருக்குது ரோடு. மழை பெஞ்சதா இல்லையானே தெரில. இங்கெல்லாம் வானம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிளியராக இருக்குது. கருமேகம் எதுவுமே இல்லை. மழை வர்றதுக்கான அறிகுறியும் எதுவும் இல்லை. மழை வராமல் இருக்கணும். மழை வந்தாலும் நல்லா தான் இருக்குது. மழை பெய்யனாலும் நல்லா தான் இருக்குது. என்ன பண்ணுறது,
சிங்கிள் லேண்டில் வண்டி ஓட்டுறதுக்கே கடுப்பாக இருக்குது. ஆப்போசிட்டில் வரவங்களும் இதுலேயே ஏறி வராங்க, வண்டி கிராஸ் பண்ண முடியல. எவ்வளோ தூரம்? ராமேஸ்வரம் 75, தூத்துக்குடி 165. அப்புறம் ராமேஸ்வரம் அங்கே பார்த்தது 84 தான், 64 இல்லை. அப்போ நான் தான் அப்போ தப்பாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இன்னும் ராமேஸ்வரம் 75 கிலோமீட்டர் இருக்குது. ஸ்ட்ரைட்டாக ஹைவே. இந்த ஹைவேல நாங்கள் இன்னும் கட்டாகவே இல்லை, ஸ்ட்ரைட்டாக போயிட்டே தான் இருக்கோம். மதுரையில் ஸ்டார்ட் பண்ணாத ஹைவே இன்னும் போயிட்டே தான் இருக்கும். இவ்வளோ நேரம் ஏதோ சிட்டிக்குள்ளே ஓட்டிகிட்டு வந்துட்டு இருந்த மாதிரி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ரைட் சைடு ஃபுல்லாக நெல்லாக இருக்குது. மதுரையில் ஒரு இடத்துல இந்த மாதிரி தான் இருந்தது, செம்மையாக இருந்தது பார்த்தேன். அதே மாதிரி தான் இருக்குது இங்கேயும். ரைட் சைடு லெஃப்ட் சைடும் போட்டிருக்காங்க, ஆனால் ரைட் சைடு நிறையா இருக்குது. இன்றைக்கி கிராஸ் பண்ணுற அதாவது இன்றைக்கி 3rd டோல்கேட்டு, இந்த ட்ரிப்பில் 4th டோல்கேட். ஒரே ஹைவேல 3வது டோல்கேட்டுக்கு நம்ம கிராஸ் பண்ணிகிட்ருக்கேன். எப்படி போகிறதுனே தெரில. 2 சைடும் ஒரே மாதிரி ரோடு போட்டிருக்காங்க. அந்த ஹைவே எண்டு வந்தாச்சு. இதில் லெஃப்டில் போனால் ராமேஸ்வரம், ஸ்ட்ரைட்டாக போனால் கன்னியாகுமரின்னு நினைக்கிறேன். ஸ்ட்ரைட்டாக ரைட்டான்னு தெரில, ஸ்ட்ரைட்டுன்னு தான் நினைக்கிறேன். இப்போது லெஃப்டில் போயிட்டுருக்கோம். ராமேஸ்வரத்துக்கு இங்கேருந்து இன்னும் 50ன்னு நினைக்கிறேன், சரியாக தெரியல. இது என்ன ஊர்னு தெரியல, நல்லா பெரிய ஊராக தான் இருக்குது. நான் வெயிட் பண்ணுறது அந்த ஒரு இடம் தான், அந்த 2 சைடுமே கடலாக இருக்கும் பார்க்குறதுக்கு, நடுவில் ரோட்டில் போகிறது. அது தனுஷ்கோடியில் இருக்குது இந்த மாதிரி. ஆனால் இங்கே பாம்பன் பாலத்துக்கு முன்னாடியே அந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்துக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். காய்ஸ், நான் சொன்ன பிளேஸ் இதுதான். ரைட் சைடு ஃபுல்லாக கடல், லெஃப்ட் சைடு பாம்பன் பாலம். ரைட் சைடு ஃபுல்லாக கடல் தான், லெஃப்ட் சைடு அந்த ரயில்வே ட்ராக் போயிட்டுருக்கு. லெஃப்ட் சைடு ஃபுல்லாக கடல் தான். இந்த இடம் தான் 2 சைடுமே ஃபுல்லாக கடல், நடுவில் நம்ம வண்டி ஓட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இது தனுஷ்கோடி போகிற வழியில் இதை விட நல்லாயிருக்கும். ஓகே, பாம்பன் பாலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுதான் பாம்பன் பாலம். ஃபஸ்ட் டைம் பாம்பன் பாலம் வரேன். லெஃப்ட் சைடு இருக்கிறதா பாம்பன் பாலம். கொஞ்சம் நிறுத்தி ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலாம். பத்து கிலோமீட்டர் இருக்குது. பாம்பன் பாலத்தில் நின்று ஃபஸ்ட் டைம் பாம்பன் பாலத்தில் செம்மையாக இருக்குது. ப்ரோ, பாம்பன் பாலம் எப்படி இருக்குது? பயங்கரம், மாஸ், எக்ஸலண்ட். இப்போ நம்ம நிற்கிற பாலம் பேர் வந்து இந்திரா காந்தி பாலம். அப்போ நான் தான் மாற்றி சொல்லிட்டேன். ரயில்வே ட்ராக் பேர் தான் பாம்பன் பாலமா? ஆமாம், ரயில்வே ட்ராக் பேர் தான் பாம்பன் பாலம். அதுக்கு ஏன் பாம்பன் பாலம் வந்துச்சுன்னா அது இங்கே நின்று ஒரு 2-3 ஃபோட்டோ எடுத்தோம். இப்போ அந்த பாலம் ஓப்பன் பண்ணுற இடத்துக்கு போக போகிறோம். க்ளவுஸ் நான் போடல, ஏன்னா இங்கேருந்து பக்கம் தான். அங்கே போயிட்டு திரும்ப அங்கேருந்து கிளம்பும்போது க்ளவுஸ் போட்டுக்கலான்ட்டு போடல. வாவ், செம பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது. ரைட் சைடு ஃபுல்லாக படகா நிற்கிது, அந்த சைடு ஃபுல்லாக. ஏன் இவ்வளோ படகு நிறுத்தி வச்சுருக்காங்கன்னு தெரில. மீன் பிடிக்க போகலையா இல்லை புயல்னால போகலையா என்னன்னு தெரில. ரைட் சைடு ஃபுல்லாக படகாக இருக்குது. அங்கே பாலம் ஓப்பன் பண்ணுற இடத்துக்கு போயிட்டு ரைட் சைடு காட்டுறேன். அந்த பாலம் அந்த போட் எல்லாத்தையும் காட்டுறேன். பாலம் ஓப்பன் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டோம். வாவ்,
செம்மையாக இருக்குது. கடலுக்கு நடுவில் எப்படி இதை கட்டியிருப்பாங்க நம்பவே முடியல. புது பாலம் அந்த சைடு அப்படியே ரெடி ஆகிட்டுருக்கு. அது எப்போ கட்டி முடிப்பாங்கன்னு தெரில. ஆனால் அந்த பாலம் கட்டி முடித்தாலும் இந்த பாலம் அளவுக்கு இருக்குமான்னு தெரியாது. வாகனம் நிறுத்த தடை செய்யப்பட்ட பகுதி. நான் எல்லா வண்டியும் இங்கே தான் நிற்கிது. இப்போ நிறைய படகு நிற்கிது. இந்த சைடு ஃபுல்லாக படகாக தான் இருக்குது. ஃபுல்லாக தென்னை மரம் தான். அந்த சைடு லெஃப்ட் சைடு ஃபுல்லாக நிறையா இருக்குது. அங்கே குட்டி குட்டி தீவாக எனக்கு கடைசியில் தெரியுது. இது கேமராவில் கேப்சர் ஆகுதான்னு தெரில. ஆனால் குட்டி குட்டி தீவுலாம் இருக்குது. அங்கே போக முடியுமான்னு தெரியல. படகு தான் பார்க்கறதுக்கு இத்தனோண்டு புள்ளி வச்ச மாதிரி தெரியுது. ஆனால் நிறையா படகாக இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தா தான் அது பெருசாக இருக்கா என்னன்னு தெரியும். நம்ம ஆனால் இங்கே அந்தளவுக்கு மழை இல்லை. ஆனால் வானம்லாம் ஃபுல்லாக கிளியராக தான் இருக்குது. எல்லோரும் வண்டி நிறுத்தி இங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. அப்புறம் வாகனம் நிறுத்த தடை செய்யப்பட்ட பகுதியாக போலீஸோடு நிற்கிறாங்க. அவங்களே வண்டி விட்டு இறங்கி போய் ஃபோட்டோ எடுக்க தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். லெஃப்ட் சைடு ஃபுல்லாக தென்னை மரம் தான் நினைக்கிறேன். தென்னை மரமாக பனை மரமானு தான் தெரியல. இங்கேருந்து பார்க்கறதுக்கு தென்னை மரம் மாதிரி தான் இருக்குது. ராமேஸ்வரம் ஃபுல்லாக தென்னை மரம் மட்டும்தான் இருக்க மாட்டிருக்கு. லாக்டவுனுக்கு அப்புறம் எல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு தெரில. போய் தான் பார்க்கணும். தெரிஞ்சு இந்த அப்துல் கலாம் நினைவு மண்டபம் கட்டினது ஓப்பன் பண்ணல, அது தெரியும். தனுஷ்கோடி நாங்கள் மதுரையில் கேட்டப்போ 2 பேர் ஓப்பனில் இருக்குன்னாங்க. 2-3 பேர் ஓப்பனில் இல்லைன்னு சொன்னாங்க. என்னன்னு தெரில, போய் பார்த்தா தான் தெரியும். ரூமுக்கு வந்தாச்சு. ஹோட்டல் ஸ்ரீ கணேஷ் ரூம் ஏதாவது புக் பண்ணோம். ஒரு ரூமுக்கு 650 ரூபா. 2 ரூம் புக் பண்ணியிருக்கோம் 1300 ரூபா. இப்போ தான் போய் கீழே போய் சாப்பிட்டு வந்தேன் கோயிலுக்கிட்ட. 650 ரூபாயா ஒரு மட்டன் சாப்பாடு. 180 ரூபா. வந்ததுக்கு நல்லா ஏமாற்றிட்டாங்க. வந்ததுக்கு 650 ரூபா மொய் எழுதியாச்சு. இப்போது அடுத்து சுற்றி பார்க்குறதுக்காக ராமேஸ்வரம் சுற்றி பார்க்க வெளியில் போகிறோம். என்ன பண்ணலாம்? தனுஷ்கோடி உள்ளே போக முடியல. அங்கே ஏதோ அலை அதிகமாக வருதாம்மா. ரோடு வரைக்கும் அலை வருதுன்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே பார்த்தா அப்படிலாம் தெரில. இங்கேருந்து ராமேஸ்வரம்லேருந்து போகிற வழியில் பேரிகார்டு வச்சு அடைச்சிட்டாங்க. ரோட்டை போக முடியல. இவ்வளோ கழுகாக இருக்குது. ஏதோ இருக்குதுன்னு நினைக்கிறேன். சரி, இப்போது தனுஷ்கோடி வந்தது. தனுஷ்கோடி சுற்றி பார்க்க முடியல. தனுஷ்கோடி போகலான்னு ஆசையோடு தான் வந்தேன். ஆனால் போக முடியல. நெக்ஸ்ட் டைம் வரும்போது தனுஷ்கோடி கண்டிப்பாக போகணும். தனுஷ்கோடி பார்க்குறதுக்காகவே திரும்ப வருவேன். பார்க்கலாம். அடுத்து எப்போ வரேன்னு எனக்கே தெரில. நல்லா சிறப்பான தரிசனம். என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி வந்து கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. 134 டோக்கன்லேயே நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம். 10 பேர் தான் இருந்தாங்க. நான் பார்த்துட்டு வெளியில் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கோம். டீ குடிச்சோம். டீ சாப்பிட்டோம். இப்போ தான் டீ சாப்பிட்டு நிற்கிறோம். மழை வேறு பெஞ்சிச்சுப்பா. நல்ல மழை, சரியான மழை. மழை பெஞ்சு இப்போ தான் நின்றுருக்கு. இன்றைக்கி ஃபுல்லாக புயல் சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். அடுத்த ட்ரிப்பு வந்து இன்னைக்கு ஸ்ட்ரைட்டாக கன்னியாகுமரி தான். இடையில எங்கேயுமே ஸ்டாப் கிடையாது. கன்னியாகுமரி
ராமேஸ்வரம் கோயிலில் சாமி கும்பிட்டோம். சமுதாயத்தில் கூட்டம் யாருமே இல்லை. காலையில் 6 மணிக்காக போனதுனால கூட்டம் எதுவும் இல்லை. நாங்கள் போனது 134 டோக்கன் என்னோடது. அவங்கெல்லாம் 135, 36 அந்த லைனில் வந்தாங்க. ஒரு நாளைக்கு 5000 பேர் தான் அலவுடாமா. நாங்கள் 134 அளவே போயிட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடல் பார்க்கலான்னு இருக்காங்க. இந்த சைடு போட்டுனாங்க. ராமேஸ்வரத்துலேருந்து இப்போ கிளம்பியாச்சு ரூம்ல இருந்து. இப்போ அடுத்து தூத்துக்குடி போக போகிறோம். ஸ்ட்ரைட்டாக 308 கிலோமீட்டர் போயிட்டு ஹைவே போயிட்டு சாப்பிட்ணும். சாப்பிட்றது மட்டும்தான் வேலை. சாப்பிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். நீ போகிற வழியில் பாம்பன் இருக்கு. அதெல்லாம் நீங்கள் அடுத்த வீடியோவில் பாருங்கள். இந்த வீடியோ நான் இதோட முடிக்க போகிறேன். ராமேஸ்வரத்தில் தனுஷ்கோடியும் போகலை, அந்த அப்துல் கலாம் மண்டபம் அங்கேயும் போகலை. எல்லாமே லாக்கில் இருக்குது. அப்துல் கலாம் வீடு மட்டும்தான் போய் சுற்றி பார்த்தோம் இன்னைக்கு. அதாவது நேற்று. இன்னைக்கு ராமேஸ்வரம் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அப்புறம் கடல் பார்த்தோம், அக்னி தீர்த்தம். மற்றபடி ராமேஸ்வரத்தில் எதுவும் பார்க்கல. இன்னைக்கு கன்னியாகுமரி போகிறோம். கன்னியாகுமரி வர்றது அடுத்த வீடியோவில் பாருங்க. ஓகே, பாய். பாய் சொல்லுங்க எல்லாரும். பாய் பாய். அருண்டோ நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? பாய். அது குட் நைட்.